Hello friends, Nive's kitchenல இன்னைக்கு நம்ம ரொம்ப டேஸ்டியா ஜூசியா full grill chicken ovenல எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது செய்யிறதுக்கு full chicken வாங்கியிருக்கேன். இத நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா இந்த மாதிரி knife வச்சு ஃபுல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா டீப்பா இருக்க மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த சிக்கனை ரோட்டிசரி ஆப்ஷன்ல வச்சு தான் குக் பண்ண போறோம். அதனால chicken வந்து 1 kgக்கு கம்மியா இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி ரோட்டிசரி ஆப்ஷன் உங்கள் அவனில் இல்லைன்னா மெட்டல் ரேக்கில் நீங்கள் இந்த சிக்கன் வந்து குக் பண்ணலாம். இப்போ சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் கிட்ட சாட் மசாலா, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/2 லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனோட ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நைஃப் வச்சு ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலா வச்சு ஃபுல்லாக மசாஜ் கொடுத்துடலாம். இப்படி டீப்பாக கட் பண்ணி வச்சுருக்க எல்லா இடத்துலையும் நல்லா மசாலாவை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் நல்லா காரம் ஏறி இருக்கும். சிக்கனுக்குள்ளேயும் இந்த மாதிரி மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பின்னாடி பக்கம் அப்ளை பண்ணிடலாம். நான் வந்து முழு கோழியாக வாங்கும் போது 1.3 kgs இருந்தது. அதுக்கப்புறமா அதோட ரக்கை அப்புறம் ஸ்கின் எல்லாத்தையும் அவங்க க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா 950 grams இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்கள் சிக்கன் வந்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரோட்டிசரியில் வைக்க முடியும். நான் சொல்லியிருக்க மசாலாவோட அளவு ஒரு சிக்கனுக்கு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் மினிமம் 1 hour வச்சுருங்க. நான் வந்து 3 hours வைக்க போகிறேன். நம்ம எவ்வளோ நேரம் இது நல்லா ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு நூல் வச்சு சிக்கனோட கால் 2த்தையும் சேர்த்து கட்டிடலாம். அடுத்தது சிக்கனை திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி கட்டிருங்க. சிக்கனை நூல் வச்சு கட்டியாச்சு. அடுத்தது மெட்டல் ஸ்கியூவர் எடுத்துக்கோங்க. சிக்கனை ஸ்கியூவரில் இந்த மாதிரி குத்திக்கோங்க. சிக்கனை அவனில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்க சைடு வந்து ரைட் சைடில் வச்சுக்கோங்க. அது கரெக்டாக நீங்கள் பார்த்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடுங்க. இப்போ அவனில் டர்ன் கிரில் ஆப்ஷன் கொடுத்துட்டு 20 minutes செட் பண்ணி ஸ்டார்ட்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொட்டேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி இருந்தது. அதனால சிக்கனை எடுத்துட்டு நான் ஏற்கனவே காலில் வந்து நூல் கட்டின மாதிரி இது சிக்கன் ஃபுல்லாகவே நூல் கட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வச்சுட்டேன். இப்போ வந்து இது நல்லா ரொட்டேட் ஆகுது. 20 minutes கழித்து இதை எடுத்துருங்க. இதுக்கு மேலே மெல்ட் பண்ண பட்டர் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். இதோ இந்த மாதிரி தான் நான் வந்து சிக்கன் சுற்றி ஃபுல்லாக நூல் கட்டியிருந்தேன். இப்போ இதை மறுபடியும் அவனுக்குள்ளே வச்சிடலாம். மறுபடியும் டர்ன் கிரில் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு 25 minutes டைமர் வந்து செட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஃபுல் கிரில் சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நிவீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.